முரளியின் வரதானம் 16/5/2025. வரதானம். ஓம் சாந்தி. ஒவ்வொரு மனித ஆத்மாவிற்கும் அவர்களது 3 காலத்தையும் தரிசனம் செய்ய வைக்கும் தெய்வீக நிலை கண்ணாடி ஆகுக. குழந்தைகளான நீங்கள் மனித ஆத்மாக்கள். ஒவ்வொருவருக்கும் அவர்களது 3 காலத்தையும் தரிசனம் செய்ய வைக்கும் தெய்வீக நிலை கண்ணாடி ஆகுங்கள். நாம் நேற்று எப்படி இருந்தோம், இன்று எப்படி இருக்கின்றோம், நாளை என்னவாக மாற உள்ளோம் என்பது அவர்களுக்கு தெள்ளத் தெளிவாக தென்பட வேண்டும். எப்போது இதனை தெரிந்து அனுபவம் செய்வார்களோ அப்போது அநேக பிறவிகளான ஆசைகள் மற்றும் தாகம் தணிய பெற்றவராக முக்தி மற்றும் சொர்க்கம் செல்ல வேண்டும். முழுமை பெறும் நேரம் இது என்பதை புரிந்து கொண்டு சுலபமாகவே தந்தையிடமிருந்து ஆஸ்தி பெற ஈர்ப்புடன் வருவார்கள். ஓம் சாந்தி.